ஹாய் வியூவர்ஸ், இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை. ஸோ இது வந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 1/2 மணி நேரம் நம்ம உள்ளே போகணும். ஓவரால் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணோன்னா ஒரு வண்டர்ஃபுல்லான நேச்சர். ஸோ அங்கே போயிட்டு உங்கள் டே வந்து நீங்கள் நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட். அங்கே பார்த்தீங்களா சூரியன் வந்து மறையிற நேரத்தில் அந்த கரெக்டாக அந்த ஃபோட்டோ எடுத்தோம். சூப்பராக இருக்குது. 2 மலைக்கு நடுவில் வந்து அது வந்து மறையிற மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்குன்னு ஒரு டே வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அங்கே போயிட்டு வாங்க. நல்லா ஒரு பாத் பண்ணிவிட்டு கீழே வரும்போது நல்லா ஒரு ரிலாக்ஸாக வந்து வரலாம். தேங்க்யூ.